வணக்கம், இது உங்கள் ஓப்பனர்ஸ் கிச்சன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஒரு சுவையான மொகலாய் சிக்கன் ஹண்டி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் தான் போய் சாப்பிடணுங்கிறதுல வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொட்டிக்கு சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யணும் பார்க்கலாங்களா. சிக்கன் 1/2 கிலோ எடுத்துருக்கேங்க. போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்குங்க. தண்ணியில் 2 தடவை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். 1 பாதியமாக அரைச்சி சேர்த்திக்கிங்க. இது கூடவே தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்திக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. எல்லா பீஸ்லேயும் மிளகுத்தூள் உப்பு படுற மாதிரி கலந்துக்கலாம். நல்லா இந்தளவுக்கு கலந்து எடுத்துக்குங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் அரைச்சி சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துறதுனால கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த வெங்காயம் விழுது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் வதக்கிக்கலாம். நல்லா இந்தளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திக்கிங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கிங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஊற வச்ச சிக்கனை சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி ஊற வைக்கிறதுனால சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் வெந்துருங்க. கிரேவி நல்லாயிருக்கும். சிக்கன் எல்லாம் சேர்த்தியாச்சு. இது நல்லா ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அதாவது சிக்கனோட கலர் மாதிரி வரணுங்க. அது வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒயிட் கலராக மாறி வரும். நல்லா இந்தளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் மசாலா தூள்லாம் சேர்த்திடலாங்க. 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கிங்க. 1/2 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள். இதையெல்லாம் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. தூள் சேர்த்தும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாங்க. நல்லா இந்தளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 தக்காளியை அரைச்சி சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்குங்க. இதையும் 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயில் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. தக்காளி விழுதோட பச்சை வாசனையும் போயிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 10லேருந்து 12 முந்திரியை அரைச்சி சேர்த்திக்கலாங்க. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்திக்கிங்க. இதையெல்லாம் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துறதுனால கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. சிக்கன் நல்லா வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால் தண்ணி சேர்த்திக்கலாம். 150 ml தண்ணி சேர்த்துனா போதுங்க. தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாவை கீரி சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்தனால நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். 15 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். வெந்து வரட்டும். மூடி வச்சு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நீக்கி பார்க்கலாம். வாசமே நல்லா கமகமன்னு இருக்குங்க. சிக்கனும் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மெத்தி சேர்த்திக்கலாங்க. கஸ்தூரி மெத்தி இருந்தால் சேர்த்திக்கிங்க, இல்லைன்னா தேவையில்லை. இது சேர்த்தனால நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான மொகலாய் சிக்கன் ஹண்டி ரெசிபி ரெடி ஆயிருச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. இந்த சிக்கன் கிரேவி சப்பாத்தி, ரொட்டி, நானுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஓப்பனர்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க.